வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நெத்திலி மீன் ஃப்ரை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிள் மசாலா வச்சு தான் இதை நம்ம பண்ண போகிறோம். ஸோ அது என்னன்றதை நீங்களும் பார்க்கலாம் வாங்க. இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்லில் வேணும்னாலும் போட்டு எடுக்கலாம். அப்படி இல்லைனா எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறவங்க எண்ணெயிலையும் பண்ணலாம். எண்ணெயில் பண்ணால் என்னென்னா கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு நல்லா வரும். பட் ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பேன் ஃப்ரை பண்ணும்போது என்னென்னா மீன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.